ஏகப்பட்ட ஹார்சஸ் இருக்கு, கேமல் இருக்கு. இது ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைங்க. ஒருங்கிணைந்த கார் வந்துட்டு இருக்கு. அது கார் வர்றதை மட்டும் பாருங்களேன். அது ஒரு இதில் அந்த கார் தான் நமக்கு தேவை. என்னடா நம்மளுக்கு இந்த ஒட்டக்கண்ணாலே கொஞ்சம் பயந்தாங்க. அடுத்து பார்க்க போகிறது என்ன சார்? இது ஜாஃப்ராபாத்னு எருமை. ஓகே சார். இது வந்து வெளிநாட்டிலேருந்து ஆரிஜின் ஆகி இங்கே நிறைய ப்ரீடர்ஸ்கிட்ட ப்ரீட் ஆகி சார் பயங்கர சைஸாக இருக்குங்களே. என்ன ப்ரீடு சார் இது? இது சிரோஹின் ப்ரீடு. ஸோ ஹாய் எவ்ரிவன், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னொரு எபிசோட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் ஃபார்ம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொம்மாளி மலை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்குது. ஸோ இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஹார்சஸ் இருக்குது, கேமல் இருக்குது. இது ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைங்க. ஒருங்கிணைந்த பண்ணைன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா என்னடா கொஞ்சம் லைட்டாக பயமாக தான் இருக்குது. பட் வந்து செம்மையாக ப்ளேஃபுல்லாக இருக்காங்க. ஸோ வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். வெல்கம் டு மை வேர்ல்டு. எல்லாம் ஃபார்ம்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அட்வென்ச்சரஸ் பிளேஸ்க்கு வந்த மாதிரி தான் இருக்கும். எப்படி நம்ம ஃபார்ம்குள்ளே போகிறதுங்கிறது அதே காட்டுற பாருங்க, செம்மையாக இருக்கும். பிளேஸ் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. குளத்தெல்லாம் தாண்டி தான் போகணுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுக்காக அந்த கார் வந்துட்டு இருக்கு. அது கார் வர்றதை மட்டும் பாருங்களேன். அது ஒரு இதில் அந்த கார் தான் நமக்கு தேவை. ஹாய், கிளம்பும்ல. இதை பார்க்க வருது மார்வாரி. எப்படி சார் இந்த ஹார்ஸ் என்ன லைனேஜ், என்ன பிளட் லைன்? இது வந்து ஆக்சுவலாக அன்னோன் லைன் சார். மீரான் பேர் வச்சுருக்கோம் நாங்கள். இப்போ திப்பு சுல்தான ஒரு ஸ்டாலின் வச்சுருந்தேன். அதை கிராஸ் பண்ணி 7 month ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது சார். திப்பு சுல்தான பொள்ளாச்சி அவரோட? இல்லை, இப்போ வந்து அது கரூரில் இருக்குது. நம்ம கோயம்புத்தூர் ஷோவில் ஜெயிச்சு சார், செகண்ட் ப்ரைஸ் வாங்கிச்சு. ஓகே சார், ஓகே சார். இப்போ வந்து மார்வாரியை பொறுத்த வரைக்கும் எப்படி சார் இது அக்ரெசிவ்னஸ் இருக்குமா? அப்படிலாம் இல்லை. இந்த அப்படி நிற்கிது பாருங்கள், ரொம்ப அமைதியாக சாதாரணமாக இப்படி இருக்கும். சில ஹார்ஸ் வேரி ஆகும். எல்லாமே ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி சொல்ல முடியாது. மோஸ்ட்லி நம்ம ட்ரெயின் ப்ராப்பராக பண்ணிட்டோம்னா ரொம்ப சாஃப்டாக இருந்துக்கிறோம். நீங்கள் எப்படி சார் இதோடைய குட்டியெல்லாம் சேல் பண்ணுறீங்களா? குட்டி ஒன்றும் பெருசாக கொடுக்கலாம். நாங்கள் குதிரையாகவே கொடுத்துருவோம். கேட்டால் அப்படி அது மாதிரி கொடுத்துருவோம். சேல்ஸ் மோட்டிவ்னு இல்லை, நம்ம ஓட்டுவோம். ஓகே சார். ஓட்டுறதுக்காக வச்சுருக்கோம். யாராவது கேட்குறப்போ ப்ரைஸ் வந்துச்சுன்னா கொடுப்போம். ஆமாம் சார், ஓகே சார். இப்போ மார்வாரியை பொறுத்த வரைக்கும் எப்படி சார் இதோடைய லைனேஜ் சொல்கிறாங்க? இது வந்து இது போர் வீரர்கள்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, அதெல்லாம் உண்மை தான். லைனேஜ் ஓகே. லைனேஜ் இருந்தால் ப்ரைஸ் கூட போயிட்டே இருக்கும். ஓகே சார். அதுக்கு ஓகேன்னா நீங்கள் லைனேஜுக்கு போய் தாராளமாக எடுக்கலாம். நல்லாவும் இருக்கும். தப்பு இல்லை, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஓகே சார். இது எப்படி சார் மெயின்டெனன்ஸ்னு பார்த்தா என்ன சார்? சார் மெயின்டெனன்ஸு மாதம் ஒரு 4500 இருந்தால் நல்லா ஹார்ஸ் வளர்த்துடலாம் சார். ரொம்ப சீப்பாக வளர்த்துடலாம். ஓகே. ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. 150 ரூபா ஆகும் ஒரு நாளைக்கு செலவு. நம்ம புல் ஆள் கூலி இல்லாமல் இந்த அடர் தீவனம் மட்டும் ஒரு 4000 ரூபா அந்த ரேஞ்சில் வச்சோம்னாவே ஈஸியாக வளர்த்துடலாம். அடர் தீவனம்னா இந்த இது மாதிரி பெல்லட்ஸு, பூசா, சம்திங் நவதானியம் ஏதோ ஒன்று அது மாதிரி வச்சா உங்களுக்கு 4500 நீங்கள் தாராளமாக வளர்த்துடலாம் சார். ஓகே சார். இதுங்களுக்கு எப்படி சார் ஏதாவது நோய் மேலாண்மை மாதிரி எதாவது இருக்கா? நோய் மேலாண்மைனா இதுக்கு மெயினாக வந்து காலிக் சார், வயிற்றுவலி சொல்கிறது. அப்புறம் லாமினேட்டிஸ், ஹூ ஃப்ளவர், அது இந்த ஃப்ராகில் வந்து இந்த இதுவே திரும்பும். ஓகே சார். இங்கே வந்து இந்த ஏரியாவே திரும்பும், அது வரும். அப்புறம் நிறையா நீர் கோர்க்கிறது, காலில் இங்கே நீர் கோர்க்கிறது, ரொம்ப ஹெவியாக ரைட் பண்ணால் இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் வந்துடாது சார். நம்ம கரெக்டான டயட் இருந்துச்சுன்னா எதுவுமே நம்மளை ஒன்றும் பண்ணாது. ஆமாம். LIC ஓகே. காலிக்கு வந்து கரெக்டாக ஃபுட்டெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது வராது. 24/7 தண்ணி இருக்கிற மாதிரி பண்ணிக்கணும். ஓகே சார். 2 வேளை ஃபுட்டு, அளவான ஃபுட்டு வச்சா போதும். ஹெவியாக வைக்கணும் தேவையில்லை. வச்சா நல்லா ஜம்முன்னு வந்துடும் குதிரை. ஓகே சார். இப்போ மார்வாரியை வந்து எப்படி சார் பார்த்து வாங்குறது? அது நெக்கு பார்த்து தானே சார் வாங்க? நெக்குன்னெல்லாம் சொல்ல, நெக்கும் ஒரு இது இன்னும் அவங்களே சரியானபடி மார்வாரி இப்படி தான் இருக்கும்னு
சொல்கிறதுக்கு முடியலை. ஓகே சார். நெக்கு த்ராட்டில் சின்னதாக இருக்கணும், இங்கே ப்ராடு இருக்கணும், ஷார்ட் பேக்காக இருக்கணும், இயர்ஸ் வந்து கேர்வ்டாக இருக்கணும், டச்சும் பண்ணலாம், பின்னாடியும் ஒட்டலாம், இந்த மாதிரி நிறையா இருக்குது சார். இன்னும் அவங்களே டிஃபைன்ட் ஆகலை. அதாவது காத்தியாவாடிக்கும் மார்வாரிக்கும் சில இது போயிட்டு தான் இருக்குது. ஆமாம். ஓகே சார். இது ரைடிங் பர்பஸ் யூஸ் பண்ணலாம். 100% ரைடிங் தான். ரைடிங் தான் அது. அடுத்து பார்க்க போகிறது நொக்கரா. ஆமாம் சார். இது எப்படி சார் டான்சிங் பர்பஸ் உள்ள ஹார்ஸ்ன்னு சொல்கிறாங்க? டான்சிங் ஓகே. நம்ம வந்து இது எண்டூரன்ஸ் பண்ணதுனால வாங்கினோம். 40 கிலோமீட்டர்ஸ் எண்டூரன்ஸ் பண்ணுச்சு, அதுக்காக வாங்கி நம்ம வச்சுருக்கோம். இது எப்படி சார் நொக்கரா பொறுத்த வரைக்கும் எப்படி சார்? அதே மாதிரி தானே, மார்வாரி மாதிரி தானே? அதே மாதிரி தான். இது வந்து அந்த பிக்மெண்டேஷன் தான் இது. அது வந்து கம்மியானதுனால ஓகே போயிட்டு இதனால அப்புறம் செலக்டிவ் ப்ரீடிங் மாதிரி இதே ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது நொக்கராவாக இப்போ ஒரு ப்ரீட் ஆயிடுச்சு. ஆமாம். இப்போ மார்வாரி நொக்கரா டிஃப்ரெண்ட் ப்ரீடா? கண்டிப்பாக டிஃப்ரெண்ட். மார்வாரி ரிங்குள்ளே நொக்கரா வர முடியாது. மார்வாரி ஃபீச்சர்ஸோடு இருக்கும், ஆனால் நொக்கரா மார்வாரி ரிங்கில் வர முடியாது. ரிங்கில் வர முடியாது. ஆமாம். ஓகே ஓகே. இது எப்படி சார்? இது ரைடிங் பர்பஸ் யூஸ் பண்ணலாமா? 100% பண்ணலாம். இது 40 கிலோமீட்டர்ஸ் பண்ண குதிரை, அதனால தான் இதை எடுத்தோம் நம்ம. நீங்கள் வாங்கும்போது எங்கே சார் வாங்கினீங்க? இது நம்ம கரூர்லேருந்து எடுத்தோம். ஃப்ரெண்டு வந்து இந்தாப்பூரா சம்திங் எங்கேயோ அங்கேருந்து எடுத்திருக்காப்புல. ஓ, இது வந்து நார்த் இந்தியன் லைனேஜ் தான். இந்தியன் லைனேஜ் தான், அங்கேருந்து வந்தது தான். ஓகே சரி சார். அடுத்து பார்க்க போகிறது ஒட்டகம். ஒட்டகத்துக்கு எனக்கு கொஞ்சம் சிங்க்ரனைஸ் ஆகாது சார், ஏன்னா ஒரு வாட்டி கடிக்கிற மாதிரி வந்தாங்க, அதுலேருந்து கொஞ்சம் பயம். இது எப்படி சார்? ஃப்ளாஷ் பேக் அடிலாம் போடக்கூடாது, கழட்டிடணும். சரிடா. இது ரொம்ப சாஃப்ட் நேச்சரு. பேர் மஞ்சுன்னு வச்சிருக்கோம். மஞ்சுவா? மஞ்சுன்னு. எனக்கு இன்னொரு மஞ்சு ஞாபகம் இருக்காங்க சார். எங்கடா நம்ம தாஜ்பாய் அங்க இதுல இருக்கார்ல சார், கொடுமுடி, அவரும் இது இருக்கு. ஓகே சார். ஆமாம், மஞ்சுன்னு இதுக்கு வச்சுருந்தோம். ஓகே சார். ஓகே சார். நல்லா சாஃப்ட் நேச்சர் இது. நாங்கள் சும்மா ஹாபிக்காக இப்போ கேட்குறவங்களும் ஃப்ரெண்டை சஜஸ்ட் பண்ணி வாங்கி கொடுக்குறோம். ஓகே சார். ஆனால் இது நான் ஹாபிக்காக சும்மா வளர்க்குறேன். ஆமாம். இதோட மெயின்டெனன்ஸ்னா எப்படி சார் ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும்? இது வந்து 0 மெயின்டெனன்ஸ் சார். ஃபார்மில் என்னெல்லாம் கழிவு இருக்கோ அனைத்தையும் சாப்பிட்டு அதுவாக அழகாக வளர்ந்துடும். ஒரு மெயின்டெனன்ஸும் தேவையில்ல. தண்ணியே சாப்பிடாம கூட 5 நாள் கிடக்கும், நல்லாயிருக்கும் சார். இது பாலைவனத்துக்கு சூட்டாக இருந்ததுனால தண்ணி சாப்பிடாம தேவையில்ல. சும்மா போய் கதை சொல்லுவாங்க, அதில் ஹம்பில் தண்ணி இருக்கும் அது இதுன்னு, அதெல்லாம் கிடையாது. அது ஆக்சுவலாக கொழுப்பு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அதோட கெப்பாசிட்டி இருக்கும், வச்சுக்கிற கொழுப்பை கரைச்சி அதை பேர்ன் பண்ணுற கெப்பாசிட்டி அதுக்கு நிறையா இருக்குது. அதனால் சர்வர் ஆகிக்கிறோம். இது எப்படி சார் ரைடிங் பர்பஸ்லாம் யூஸ் பண்ணலாமா கேமல்லாம்? ஆமாம், ஒரு 2.5 இயர்ஸ்க்கு மேலே போனோன்னா இது மாதிரி சீட்டு இதில் போட்டுட்டு ஓகே சார் இதுலேயும் ரைடிங் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். நல்ல ரைடிங். எங்கே போடா அவனுக்கு எங்கே சார் இங்கே எடுத்தீங்க? இது ராஜஸ்தானா? இது வந்து நம்ம ஃப்ரெண்டு எடுக்கிறாங்க. சொன்னீங்கன்னா நான் சஜஸ்ட் பண்ணுறேன். நான் உங்கள்கிட்ட என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஓகே சார், நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணி எடுத்து கொடுக்கலாம். ஸோ நம்ம இதில் வந்து ஒட்டகமும் சேல்ஸ் இருக்குது. இது கிடையாது, கேட்டால் ஒரு ஹெல்ப்பிங் மாதிரி பண்ணி யாருன்னு சொல்லலாம், அந்த மாதிரி பண்ணி கொடுக்கும். ஓகே சார். ஓகே சார். இது மெயின்டெனன்ஸ் இல்லை, நீங்கள் இது எப்படி சார் நம்ம வந்து வீட்டில் வச்சுட்டு வளர்க்க முடியுமா? வீட்டிலலாம் முடியாது, ஃபார்ம் அனிமல் இது. ஓகே, வீட்டிலலாம் கஷ்டம். ஆமாம். இது எப்படி சார் இந்த வண்டி மாடு மாதிரி இது இழுத்துட்டு போகலாம்? எல்லாத்துக்குமே அதான், இது வந்து வடக்கில் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற ஒரு பொருள், அற்புதமான மிருகம். நம்ம ஊருக்கு புதுசுங்கிறதுனால இதை அமானுஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இது ரொம்ப சாதாரணமான எல்லாத்துக்கும் எல்லா வேலையும். இங்கே எப்படி வண்டி மாடு ஓடுதோ வடக்கில் ராஜஸ்தான், யூபி, குஜராத்து அங்கெல்லாம் வண்டி இதில் தான் பூட்டி ஓட்டுவாங்க, உழவுக்கு ஓட்டுவாங்க, எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். இது எப்படி சார்? பெண் தானே இது பெண். ஓகே சார். இப்போ வந்து ஒட்டகத்தோட பால் வந்து அதிக மதிப்புங்கிறாங்க சார், ரொம்ப மெடிசன் வேல்யூ இருக்குங்கிறாங்க, கேன்சருக்கெல்லாம் நல்லதுங்கிறாங்க, எல்லாம் கேள்வி தான் படுறோம். ஆமாம், அந்தளவுக்கு ப்ரூஃப் இல்லை. ப்ரூஃப்லாம் நம்ம சேனலுக்கு சொல்லக்கூடாது. ஆமாம் சார். ஆமாம், நல்லா. ஆனால் எல்லாமே மெடிசனல் வேல்யூ இருக்குதுன்னு சொல்கிறாங்க சார். அடுத்து பார்க்க போகிறது என்ன சார்? இது ஜாஃப்ராபாதின்னு எருமை. ஓகே சார். குஜராத் சேர்ந்தது. நல்லா கொம்பு இப்படி வந்து காட்டெருமை மாதிரி வந்திருக்கும். நல்ல மில்கிங் இல்டு உள்ள ஒரு அனிமல். ஒரு 24 லிட்டர் 25 லிட்டர் கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு அனிமல் இது. ஓகே சார். இது மெயினாக வந்து மில்க் இதுதான், மில்க்கு மீட்டு இதெல்லாம் 1 டன் மேலே வரும் பெருசானா. ஓகே சார். இது சின்ன கண்டு, சின்ன குட்டியை தான் ரெண்டுமே. பெருசானா ஒரு 1 டன்னு கிட்ட வரும், அதெல்லாம் வரும். ஓகே சார். என்ன விலை சார் வரும் இதெல்லாம்?
இதெல்லாம் 2.5 லட்சம் ரூபா கிட்ட வருது. பெரிய இது. ஓகே. இது இப்போது 1 லேக் மேலே வரையும் கேட்குறாங்க, நம்ம கொடுக்கல. உங்களுடைய ஹாபிக்காக அவங்களுக்காக கொடுக்கல, நம்ம ஓன் யூஸ்க்காக வச்சுருக்கோம் அது. ஓகே சார். ஓகே சார். இது எங்கேருந்து சார் வாங்கினது? இது குஜராத்லேருந்து வந்தது. ஆமாம். ஓகே சார். அது சார் ரெண்டும், இது ஃபீமேலு, இது மேலு. ஓகே. இது கொஞ்சம் சின்னது, அதனால் அப்படி இருக்குது. இன்னும் பெருசாக இன்னும் நல்லா. சார் இதோடைய எப்படி சார் இதோடைய நெக் ப்ரொஃபைலு இந்த ப்ரொஃபைல் வச்சு? இல்லை, ப்ரொஃபைல்னால் இந்த கண் தூங்கு மூஞ்சி கண் மாதிரி இருக்கணும். தூங்கு மூஞ்சி கண் அது மாதிரி மோல்டடாக முக்காடு போட்ட மாதிரி அந்த கொம்பு இப்படி வரணும். ஓகே. நல்லா பிரெத்தாக வந்து இந்த கொம்பு விரியணும். இதெல்லாம் அதோட ஃப்யூச்சர் சார். இது காங்கிரேஜ்னு மாடு, இண்டிஜினியஸ் மாடு, குஜராத் ராஜஸ்தான் அந்த பார்டரில் உள்ள மாடு. மில்கிங்க்கு சூப்பராக இருக்கும், டேஸ்டியஸு. இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்த மாடு, அதுலேருந்து வந்த வழி மாடுங்க. நல்லாயிருக்கும் உங்களுக்கு மில்க் டேஸ்ட்லேருந்து. ஒரு மாடெல்லாம் ஈஸியாக 10 லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கும். ஆமாம். ஸோ உங்களுக்கு ஃபார்மர்ஸுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் அது. ஆமாம். இதோட ப்ரீடு என்ன சார்? எப்படி சார் ப்ரொஃபைல் இதுக்கு பார்க்குறது? ப்ரொஃபைல் கொம்பு இப்படி இருக்கணும், காது நல்லா ஃப்ரண்ட் ஃபோக்கஸிங்காக இருக்கணும், கண் ஷார்ப்பாக இருக்கணும், அந்த மேலே வாய்கிட்ட நெத்தியில் ஒரு குழி மாதிரி வரணும். இதெல்லாம் இருந்தால் நல்ல ஃபியூச்சரோடு இருக்கிறது. இது எப்படி சார் அக்ரெசிவ் கைண்ட் ஆஃப் திங்? அது நாட்டு மாடுகளே அக்ரெசிவ் தான் பழகுற வரையும். இப்போ இதுக்கிட்ட என்னையே பார்த்தா கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கும், பேண்ட் போட்டிருக்கனால. எங்ககிட்ட வேலை பார்க்குறவங்கள்ட்ட ரொம்ப சாஃப்டி நேச்சராக இருக்கும். அது மாதிரி பழகிட்டால் ரொம்ப இதாகிடும். இதோட மில்க் தான் மெயின். மில்க் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டாங்கி வந்து நிறைய பேர் இப்போ வளர்க்குறது இல்லை, அதோட இது போயிடுச்சு சார். எப்படி சார் உங்களுக்கு வளர்க்கணும் ஆசை? எப்படின்னா டாங்கி ரொம்ப இடத்துல நானே பார்க்கல, அழிஞ்சு போச்சு. அப்படிங்கிறப்போ எதர்ச்சியாக ஃப்ரெண்டுக்கு வேறு வாங்க போகையில் அங்கே இருக்கவும் எங்கள் பசங்களுக்காக வாங்கி விட்டேன். இப்போ வர விசிட்டர்ஸ் எல்லாம் அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக எல்லாம் பார்க்கவும் அதை சரி ஹோல்டு பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இன்னொன்று மெடிசினல் வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறாங்க. அதோட லத்தி வந்து காய்க்காத மரத்துலையும் போட்டால் காய்க்கும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் சொல்கிறாங்க, நம்ம ஒன்றும் டெஸ்ட் பண்ணல. இன்னொன்று வந்து என்ன சொல்லலாம்னா மில்க் மெடிசனு. இன்னும் அதோட விவசாயிக்கு உகந்தது எதுக்குன்னா, ஒரு வயலில் தென்னந்தோப்பில் வாங்கி 2 விட்டிங்கன்னா களையே இருக்காது, ஃபுல் களையும் சாப்பிட்ரும். களை திங்கிறதுல இதில் பெஸ்ட்டுன்னா நான் டாங்கியை தான் சொல்லுவேன். அதனால் இது ஒரு களைக்கொல்லி மாதிரின்னு நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். அதுக்கு சார் குட்டியாக இருக்காங்க போனி தானே சார் அவங்க? ஆமாம், இவங்க போனி. இது கொஞ்சம் இடம் விட்டுப்பாங்க, டிப்பிக்கல் போனியில் வராது. கொஞ்சம் 1 இன்ச்சு 2 இன்ச்சு கூட இருக்கும். நம்ம அதை போனின்னு டிப்பிக்கலாக சொல்லிட முடியாது. இது வந்து எதுக்குன்னா பசங்க வண்டிக்கு போகிறதுக்கும் ரைடிங் பர்பஸுக்கும், பெரிய குதிரையிலேருந்து சப்போஸ் விழுகிறாங்கன்னா ஏதாவது இன்ஜுரி ஆகும்ல, அதனால் நம்ம போனி வாங்கி இவங்க பசங்க ஓட்டுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். உங்கள் பசங்க ரைடிங்காக இது ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது எங்கே சார் எடுத்தீங்க? இது கேரளா பார்டரில் எடுத்தோம். இது ஆமாம், நல்லா ரைடிங் போகும், நல்லா வண்டியில் போகும், ரெண்டுமே இருக்கும். பசங்க என்ஜாய் பண்ணுறாங்க நல்லா. ஆமாம், இது சின்ன வயசில் கற்றுக்குறாங்க. நம்மளாம் 28, 27 கற்றுக்கிட்டதை இவங்க சீக்கிரமே கற்றுக்குறாங்க. ஆமாம், அதனால் போனி வாங்கி இது பண்ணிட்டோம். ஓகே சார். வேறு என்ன சார் நம்ம பண்ணையில் வந்து சேல்ஸ்ன்னு பார்த்தா என்ன சார் இருக்குது? நம்ம சேல்ஸ்னால் மெயினாக ஆடு தான், ஃபேன்சி ஆடு. அடுத்து செம்மறி கெடா மட்டும் விற்கிறோம். குதிரை இயர்லி ஏதாவது மாற்றுறோம். அப்புறம் வந்து சிறுவடை கோழிகள் நிறையா பண்ணுறோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம், வர்றதை கொடுக்குறோம். மஸ்கோவின்னு மணி வாத்துன்னு இருக்குது, ஸ்பெஷலாக அது ப்ரீட் பண்ணியும் கொடுக்குறோம். இதுதான் மெயினாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மணிலாவா சார்? மணிலாவாத்து. ஆமாம், அது பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே சார். இப்போ வந்து இது டக்ஸ் எல்லாம் என்ன ப்ரைஸ் சார் இருக்கும்? டக்ஸ் எல்லாம் 2500 பேர் போடுறோம். கூஸா இல்லை கூஸ் எல்லாம் 7000 6000 மேலே போயிடுச்சு. ஆமாம். இப்போ சிக்ஸாக கேட்குறாங்களா சார்? அதெல்லாம் அவைலபிள் இருக்கா நம்மள்ட்ட? ஆமாம், ஒரு 900 ரேஞ்சில் அப்படி கொடுக்கலாம். ரேஞ்சில் மஸ்கோவி கொடுக்கலாம். ஆமாம், நம்ம இன்குபேட்டரில் தான் பொறிக்கிறோம், வச்சு எடுத்து கொடுக்கலாம். எப்படி எக்கு வந்து நீங்கள் ஹேட்ச் பண்ணி தான் நீங்களே தான் பண்ணுறீங்க? ஆமாம், ஹேட்ச் நம்மளே பண்ணி நல்லாவே வளர்த்து கொடுக்குறோம். ஒன் டே சிக்கப்லாம் கொடுக்குறதில்ல, நல்லாவே வளர்த்து ஒரு 5 ரூபா சேர்த்துனாலும் ஃபார்மர்ஸுக்கு பழுது இல்லாமல் கொடுக்குற மாதிரி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எப்படி சார் இங்கேருந்து மக்கள் வந்து வாங்குறாங்களா இல்லை எப்படி சார் நம்ம? இல்லை, இந்த மாதிரி உங்களை மாதிரி சேனல்ஸு இதெல்லாம் பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஏற்கனவே இருக்கிறதுனால இங்கே போனால் இருக்குன்னு சொல்லிவிட்டு வாங்கிக்கிறாங்க. ஆமாம் சார். இப்போ ஒரு சின்ன லாஸ்ட் கொஸ்டின் சார். இப்போ வந்து ஒரு ஃப்ரெஷராக இருக்காங்க சார், ஃபார்மிங் பற்றி எதுவுமே தெரியல. நிறைய பேர் அந்த யூடியூப் சேனல் பார்த்துட்டு தான் ஃபார்மிங் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்காக ஒரு டிப்ஸை சொல்லுங்கள் சார். ஒரு ஃபார்மிங்னா எப்படி சார்? இல்லை, அது எஸ்பெஷலி இன்டகிரேட்டட் ஃபார்மிங் பற்றி சொல்லுங்கள் சார். இல்லை, இன்டகிரேட்டட் தான் தி பெஸ்ட்டு. சரிங்களா? எதுவும் சிங்கிளாக போக தேவையில்ல, இன்டிகிரேட்டட் பண்ணுங்கள். நான் என்ன சொல்லுவேன்னா, சின்னதாக ஆரம்பிங்க. இன்ட்ரெஸ்ட்டோடு வாங்க, பேஷனாக அது பிடிச்சி அப்படி வாங்க. சும்மா ஏதோ யூடியூப்பை பார்த்து வர்றதும் அப்படி பண்ணால் அது வந்து யூடியூப்பில் புழுக்க போடுன்னு சொல்ல மாட்டாங்க, யூரின் போகணும்னு சொல்ல மாட்டாங்க, அதை அள்ளணும்னு சொல்ல மாட்டாங்க, வேலை இல்லைன்னா நீங்கள் தான் பார்க்கணுன்னு சொல்ல மாட்டாங்க. இப்படியெல்லாம் இஷ்யூஸ் இருக்குது. இதெல்லாம் கடந்து நீ எல்லாத்துக்கும் தயார்னா தாராளமாக இந்த பிஸ்னஸ்க்கு வாங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிடுவீங்க. ஓகே சார். இப்போ ஒரு பண்ணை அமைக்கிறேன் சார். ஒரு சராசரியாக ஒரு பண்ணை அமைக்கிறதுக்கு மினிமம் எவ்வளோ சார் தேவைப்படும்? சார், இது பண்ணை வந்து முதல்ல வாய் மாதிரி தின்னுக்கிட்டே இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்லாம் சொல்ல முடியாது ஓப்பனாக. திடீர்னு ஆசை வரும், மாறிக்கிட்டே இருக்கும், தின்னுக்கிட்டே இருக்கும். இதுதான் லாஜிக்கு. நம்ம எதுக்குள்ளே இருக்கோங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆடு பிடிச்சா ஆடு, மாடு பிடிச்சா மாடு, குதிரை பிடிச்சா குதிரை. ஸோ நீங்கள் ஒரு சர்க்கிள்குள்ளே வர முடியாது. அதுதான் ஃபார்மிங்கில் இன்டிகிரேட்டடில் ஒரு இது. ஆனால் அப்படியே டெவலப் ஆயிரும், அது அசட்ஸ் ஆயிரும் உங்களுக்கு, அதனால் பண்ணலாம். ஸோ கைஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து கோட் தேவைப்பட்டாலோ இல்லை வந்து ஹார்சஸ் தேவைப்பட்டாலோ இல்லை வேறு எது தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னடா நம்மளுக்கு இந்த ஒட்டக்கண்ணாலே கொஞ்சம் பயந்தாங்க. இந்த நவீன் கார்டன் நடந்ததுலேருந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ இன்னும் நல்ல வீடியோவில் சந்திப்போம். பை பை. வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னொரு எபிசோட் எங்கே எடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் ஃபார்ம் தான். ஸோ இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பார்ட் 2. பார்ட் 2வில் வந்து ஒன்லி கோட்ஸ் பற்றி தான் நம்ம எடுத்திருக்கோம்.